வெக்கம் அச்சம் அதெல்லாம் கிடையாது. என்ன சிவாஜி கணேசன் நானும் அப்படி பாடுறேன், சிவாஜி கணேசன் அப்படி நடிக்கிறார், நடக்கிறாரா நானும் நடக்கிறேன் அப்படின்னு சொல்றது அது ஈஸியா வந்துடாது. கேமரா ஆன் சொல்லும் போது நிறைய கூச்சங்கள் அது வரும். ஆனா எனக்கு அந்த ஒரு விஷயத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூர்யாவை. எதுக்கும் இது பண்றது, யார் வேணா என்கிட்ட போட்டிக்கு நிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற ஒரு அருமையான இளைஞர். இந்த 3 இளைஞர்கள் தம்பி சரவணன் எல்லாரையும் பார்க்கும் பொழுது பாருங்க மும்மூர்த்திகள் போல அப்படி சும்மா ஜான்னு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு ரொம்ப நம்ம இவங்களெல்லாம் ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு தெரியும் சினிமா உலகம் எவ்வளவு போட்டி வாய்ந்த உலகம். அதுல முதல்ல திமிங்கலம் எல்லாம் இருக்கும், அதுக்கும் மீறி ஒருத்தர் நிக்கிறாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். சூர்யா வந்த உடனே ஒரு கைத்தட்டுன்னு பார்க்கும் பொழுது நாங்களாம் இது இன்னைக்கு நேரத்துல எவ்வளவு வருஷமா எங்க பேனர்ல நடிக்காத நடிகைகளே கிடையாது. 4 மொழிகளில் 5 மொழிகள் நாங்கள் திரைப்படம் எடுத்திருக்கோம். அதனால எனக்கு தெரியும். அதனால எப்பவுமே நாங்க எங்களுடைய கைகள் இந்த மாதிரி இளைஞர்களை தட்டி கொடுத்துட்டே தான் இருக்கோம். அதனால நான் சூர்யாவை முதலில் நான் சந்திக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இளைஞர்கள் பட்டாளத்தெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி நம்ம கனவுகள் எல்லாம் நனவாகும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Madam, thank you, madam. Thank you very much for your nice words you are going to us. With your words, definitely I will tell you, we will grow, we will work more hard, and we see that we fulfill all our members' satisfaction. That is our motto. Thank you. So now I request Mr. Surender, who is a